ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலங்காத்தாலே ஒரு மனசுக்கு சந்தோஷமான விஷயத்தை பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், நம்ம செட்டுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் நல்லா சோளம் முத்திருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி தான் கண்டுபிடிக்கிறீங்களோ தெரியல. 1 2 3 இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் எண்ணவே முடியல, அவ்வளோ புறா. சரி, இது என்னன்னு பார்த்தா என் மனசுக்குள்ள ஒரு பாட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓடிச்சு. அது என்னன்னா, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த